இருக்காங்க. இந்த பக்கம் பூரா கம்பு ஒதுக்கிட்டு இருக்காங்க. வேலி உரத்தில் அடிக்க வச்சுருவாங்க. வேலிக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வேலி உரத்தில் அடிக்க வச்சுருவோம். ஆமாம், இந்த பொண்ணு பாட்டு கேட்டுக்கிட்டே கழிச்சுது. சத்தி ஒரு காய் போடு. பானிபூரி கடை போட்டிருக்காங்க. மற்ற நேரத்தில் இந்த வேலை பாருங்கள், டபுள் வேலை வச்சுருக்காங்க. இந்த பொண்ணு தான் பார்த்துருங்க எல்லோரும். இந்த பானிபூரி கடை இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க எல்லோரும். அது ஆமாம். என்ன யோசனையில் இருக்கா சத்தி? ஒரே சிந்தனையில் இருக்க. அடுத்தாப்பில் எந்த ஊரில் கோயில் கூட வருது, எந்த கடை போடலான்னு பார்த்துட்டே இருக்காளோ? தெசமலையே அடுத்தது. ஓ சரி சரி சரி. பார்த்துருங்க, பரவாயில்ல. இது இருந்துக்கிட்டே தொழிலும் செஞ்சிடுறாங்க, பரவாயில்ல. ஆமாம், திறமைசாலி தான்ம்மா ஒன்று. ஆமாம், எல்லோரும் பானிபூரி கடை போட்டிருக்காங்க. இந்த அக்காவுக்கு ஆதரவு கொடுங்க எல்லோரும். அது கேட்டு என்னதுக்கு போட்டிருக்கீங்க? இது கஷ்டப்பட்டு வேலை செய்தோம், கையில் பொத்துட்டு. ஆனால் ஒரு 100 ரூபா கூட தர முடியாது, ஊசி போடுறது அதுக்கு. ஓஹோ, அது எதுக்கு போட்டிருக்கீங்க? கையில் கட்டு போட்டிருக்கீங்களா? இதுக்கு கையில் வெயிலுக்கு கம்பு சுடுதுன்னு சொல்லிட்டு அழகாக துணியை கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் கையில் வச்சு பிடிச்சிட்டு ரொம்ப சூடாது.